நம்ம உடம்புல மூச்சு விடுறதுக்கு அப்படின்னு காற்று குழாய்களும் உணவு போகிறதுக்கு அப்படின்னு உணவு குழாய்களும் இருக்குது. காற்று உணவு ரெண்டுமே சுலபமாக போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஈரத்தன்மை இரத்த குழாய்களுக்கு தேவைப்படுது. அந்த ஈரத்தன்மையை அளிக்கிற வேலையைத்தான் சளி செய்யுது. நாம் நினைக்கிறது போல சளி உடம்புக்கு தேவையில்லாதது இல்லை. இது மட்டும் இல்லை, காற்றுல இருக்கிற வைரஸ், பாக்டீரியா, தூசி இதெல்லாம் சுவாசத்தின் மூலமாவோ இல்லை உணவு சாப்பிட்றது மூலியமாவோ உடம்புக்கு போயிடாமல் தடுக்கிற வடிகட்டியாகவும் சளி செயல்படுது. பொதுவாக மழை காலத்திலேயோ இல்லை பனிக்காலத்திலேயோ தான் சளி ஏற்படும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் காற்று குழாயிலையும் உணவு குழாயிலையும் எப்போவுமே சளி நிரந்தரமாக சுரந்துக்கிட்டு தான் இருக்கும். இல்லைன்னா உணவு, சுவாசம் ரெண்டுமே நம்ம உடம்புல இயல்பாக நடைபெறாது. ஒரு நாளைக்கு 150 மில்லி வரைக்கும் சளி வெளியேறது சாதாரண விஷயம்தான். காலையில் ஏந்திரிச்சோன்னு தொண்டை கட்டினா போல இருக்கிறதும் சாதாரணமான விஷயம்தான். பருவகால மாற்றங்களால் ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் சளி இருக்கிறதுல பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வெளியேற சளியோட அளவு 150 மில்லிக்கும் அதிகமாக இருந்தால் அது பிரச்சனைக்குரிய விஷயம். 2 வாரத்துக்கு மேலே இருமல் இருந்தாலும் அதை உடனே கவனிக்கணும். இது காசநோயோட அடையாளமாக கூட இருக்கலாம். அதே போல் சளியோட நிறம் மாறுறதை வச்சு சில நோய்களை கண்டறிய முடியும். வெள்ளை, சாம்பல் நிறம், தண்ணீர் இது போன்ற நிறங்களில் இருந்தால் அது வழக்கமான ஒன்று தான். ஆனால் அதே சளி அடர் பச்சை நிறத்திலேயோ இல்லை மஞ்சளாவோ இருந்ததுன்னா அது நோயோட அடையாளமாக இருக்கும். உடம்புல தொற்றுகள் ஏற்பட்டிருந்தால் தான் பச்சை நிறத்திலேயோ இல்லை மஞ்சள் நிறத்திலேயோ சளி இருக்கும். இதை போல் நிறம் மாறினதுன்னா நாம் உடனே எச்சரிக்கையாகிடணும். பாக்டீரியா, வைரஸ் இது போல் தொற்றுகள் உடம்புல ஏற்பட்டிருந்ததுன்னா சளி பரிசோதனையின் மூலமாக உடனே கண்டுபிடிச்சிடலாம். சளியில் ரத்தம் கலந்து வந்துச்சுன்னா காசநோய், புற்றுநோய் இது போன்ற பெரிய பிரச்சனையோட அடையாளமாக கூட இருக்கும். சளியில் ஒரு விதமான துர்நாற்றம் இருந்தாலும் உடம்புல நோய் தொற்று ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். நுரையீரலில் புற்றுநோய் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கவும் சளி பரிசோதனை அவசியம். இருமல் வந்தோடனே நாமளாக கடையில் போய் ஏதாவது மருந்தை வாங்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா சில பேருக்கு சளியை வெளியேற்ற வேண்டியிருக்கும், இன்னும் சில பேருக்கு சளியை அடக்க வேண்டியிருக்கும், சில பேருக்கு வறட்டு இருமலாக கூட இருக்கும். அதனால் சளி எதனால் உருவாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் டாக்டரை பார்த்து அவரு கொடுக்குற மருந்தை தான் சாப்பிடணும். உடனடியாக இதயம் செயலிழந்து போகிறவங்களுக்கு சோப்பு நுரை போல் வாயிலேருந்து சளி வெளிவரும். இது ரொம்ப ஆபத்தானது. அதனால் இதை உடனடியாக கவனிக்கணும். சளியில் ரத்தம் வரதும் ஆபத்தானது, அதையும் உடனே கவனிக்கணும். நாள்பட்ட இருமல் உள்ளவங்க, புகைப்பழக்கம் இருக்கிறவங்க, காச நோயாளிகள், காச நோயாளிகளுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க, சர்க்கரை நோய் உள்ளவங்க, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறவங்க, வயசானவங்க இவங்கெல்லாம் சளி பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.